Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு நான் சிக்கன் பிரியாணி செய்கிறேன். நான் இந்த பிரியாணியை ஜஸ்ட் ஒன்லி வீடியோ கிளிப் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். பண்ணி வச்சு யூஸ் பண்ணிடும். இந்த சிக்கன் மெரினேட்டடில் நார்மல் ஸ்பைசஸ் பவுடரை தான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ரைஸை குக் பண்ணுறதுக்கு வாட்டரை ரெடி பண்ணுறேன். ஒரு பேனில் வாட்டர் வச்சு அதுக்கு ஹோல் கரம் மசாலாவை ஆட் பண்ணி அதிலே ஆயிலையும் சால்ட்டையும் ஆட் பண்ணி பாயில் பண்ண வைப்போம். இது நான் aubergine ஃப்ரை பண்ணுறேன். பிரியாணியை கார்னிஷ் பண்ணுறதுக்கு 30 மினிட்ஸ் சோக் பண்ணி வச்ச ரைஸை 75% குக் பண்ணி எடுக்கணும். மசாலாவை பார்ப்போம். சிக்கன் மசாலாவும் ரெடி. ஓகே, ரைஸ் ரெடி ஆகிட்டு இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நாங்கள் வடித்து ரைஸை செப்பரேட் பண்ணுவோம். பிரியாணிக்கு மேலால் போட அனியன் ஃப்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். இது பிரியாணியோட சைட் டிஷ்ஷாக வைக்கிறதுக்கு ஒரு கலர்ஃபுல் சலட் ஒன்று ரெடி பண்ணுறேன். இந்த சலடோட பிளாக் பெப்பர் பவுடரும் மயோனைஸும் கொஞ்சம் காரம் சால்ட்டும் ஆட் பண்ணி ரெடி பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.